சதீஷ் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் எலக்ட்ரிக்கல்ஸ் காஞ்சிபுரம் இது பிரஸ்டீஜ் கம்பெனியோட ரொம்ப அட்வான்ஸ் மாடல் இண்டக்ஷன் ஸ்டவ். அதாவது ஃபுல்லாகவே வந்து டச்சு தான், பட்டனே இதில் வந்து இருக்காது. கஸ்டமர் இதை எடுத்துகிட்டு வந்திருக்கும் போது இதை போட்டாலே வீட்டில் ஃபியூஸ் போகுது அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தாங்க. நம்மளும் மீட்டரில் செக் பண்ணி பார்க்கும்போது ஃபுல் ஷார்ட் காமிச்சது. சரின்னு சொல்லி பின்னாடி இருக்க ஸ்க்ரூ எல்லாத்தையுமே கழட்டிட்டு காயிலோட ஸ்க்ரூ எல்லாத்தையுமே கழட்டிட்டோம். இப்போ மீட்டரை வச்சு செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது ஐஜிபிடி லைனில் ஃபுல் ஷார்ட் காமிச்சது. எந்த இடத்துலையுமே லீக்கேஜ் காமிக்கல. சரி, பவர் சப்ளைல வேற எங்கேயா ஷார்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பவர் சப்ளைல ஒரு சின்ன லீக்கேஜை என்னால் பார்க்க முடிஞ்சது. இதில் ஒரு குழப்பமே வந்துச்சு. ஏன் அப்படின்னா பவர் சப்ளையோட லீக்கேஜ்னால நமக்கு ஐஜிபிடி ஷார்ட் காமிக்குதா, இல்லை உண்மையாகவே ஐஜிபிடி ஷார்ட் தானே அப்படின்ற மாதிரி நமக்கு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா கஸ்டமர் தண்ணியை பொங்க விட்டுருக்குறாங்க. அந்த தண்ணி கரெக்டாக ஐஜிபிடி மேலேயும் பவர் சப்ளை மேலேயும் பட்டுருக்கு. ஸோ அதனால் பவர் சப்ளைல ஷார்ட் இருந்த மாதிரியும் ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. சரின்னு சொல்லி அங்கே இருக்க 5 MFD அது மட்டும் இல்லாமல் 0.3 இது ரெண்டுத்தையுமே ஃபஸ்ட்டு கழட்டி செக் பண்ணி பார்ப்போம். இதில் ஓகேவா இருந்துச்சு அப்படின்னா ஐஜிபிடி தான் ஷார்ட் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபைனல் டிசிஷனுக்கு வந்தோம். ரெண்டுத்தையுமே கழட்டி செக் பண்ணி பார்க்கும்போது ரெண்டுத்துலேயுமே லீக்கேஜ் இல்லை, பர்ஃபெக்டாகவே இருந்துச்சு, எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லை. அதனால் கழட்டின பொருளை திரும்ப அதை இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபிக்ஸ் பண்ணும்போது எந்த இடத்துல கழட்டினீங்களோ அது இடத்துல கரெக்டாக மாற்றுற மாதிரி இருக்கும். காயிலோட லைனில் கண்டிப்பாக 0.3 வரணும். அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு 5 MFD வரும். இது எல்லாத்தையுமே கரெக்டாக செக் பண்ணிவிட்டு இந்த வாட்டி அதில் ட்ரை எதுவுமே இல்லாத அளவுக்கு பக்காவாக சால்விங் பண்ணிடணும். ஏன்னா இதில் லீக்கேஜஸ் இருந்துச்சுன்னா கூட கண்டிப்பாக ஐஜிபிடி போயிடும். சரி, இந்த வாட்டி ஐஜிபிடி தான் கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி ஐஜிபிடியை கழட்டிட்டு இந்த வாட்டி செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தா ஐஜிபிடி நம்ம நினச்ச மாதிரியே ஃபுல் ஷார்ட்டில் இருந்துச்சு. அதை ரிமூவ் பண்ணிவிட்டு புது ஃபியூஸை வந்து போட்ட உடனே இந்த வாட்டி ஷார்ட் எதுவுமே இல்லை. இண்டக்ஷன் ஸ்டவ் பக்காவாக வந்து ஆன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பட் ஐஜிபிடியோட ட்ராக் எல்லாமே கிட்டத்தட்ட கையோட வந்துருக்கு. ஏன் அப்படின்னா கஸ்டமர் 2-3 வாட்டி வந்து வேறு கடையில் கொடுத்து ஐஜிபிடி மாற்றிருக்காங்க. அது மேலே ரிப்பீட்டடாக சால்டிங் பட்டு அந்த ட்ராக்கே வந்து அங்கே இல்லை. நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஐஜிபிடியை பற்ற வைக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த வாட்டி ஐஜிபிடிக்கான எல்லா வோல்டேஜஸுமே நம்ம மீட்டரில் செக் பண்ணிட்டோம். செக் பண்ணிவிட்டு அந்த இடத்துல லீக்கேஜ் எதுவுமே இல்லாதனால ஒரு ஐஜிபிடியை கரெக்டாக வந்து அங்கே லோட் பண்ணிட்டோம். ஐஜிபிடியை லோட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வேறு எதனாலும் பிசுறு எதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கெரோசின் ஊற்றி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த வாட்டி இண்டக்ஷன் ஸ்டவ்வை ஆன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இண்டக்ஷன் ஸ்டவ்வை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இண்டக்ஷன் ஸ்டவ்வை ஆன் பண்ணி பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் மறுபடியுமே வந்து ஷார்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி தான் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது ஷார்ட் எதுவுமே இல்லை. இண்டக்ஷன் ஸ்டவ்வை லைனில் போட்டாச்சு. ஆன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இண்டக்ஷன் ஆன் ஆயிடுச்சு. இந்த வாட்டி ஹீட் ஆகுதா இல்லையா அப்படின்றதா மெயின் டாஸ்க்கு. ஆனால் இந்த வாட்டி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ஹீட் ஆயிடுச்சு. அப்போ இண்டக்ஷன் ஸ்டவ் பக்காவாக வந்து ஓகே ஆகிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். எடுத்துகிட்டு வந்த கஸ்டமர் கிட்டத்தட்ட இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வை யூஸ் பண்ணி ரொம்ப மாதம் ஆயிடுச்சு, அதனால் நான் மறந்துட்டேன், எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு எப்படி இதை யூஸ் பண்ணணும், எந்த அளவுக்கு வாட்டேஜஸ் வைக்கணும், எந்த அளவுக்கு ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி இது எல்லாத்தையுமே சொல்லி அவங்ககிட்ட பத்திரமா இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வை கொடுத்து அமிச்சாச்சு.